ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு இது உங்கள் அஞ்சுஸ் கிச்சன். நான் உங்களோட அஞ்சு. நம்ம சேனலில் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிற டிஷ் சிக்கன் கட்லெட் தாங்க. தேவையான பொருட்கள்: நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் அதோட சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்தா போல் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளையும் அதில் சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் மிளகு தூளையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த கட்லெட்க்கு தேவையான அளவு உப்பையும் இதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூளில் மஞ்சத்தூளில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா இது வதங்கி ஆயிடுச்சு. இதில் இருக்க பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி லைட்டாக அரைச்சி வச்சுருக்க அந்த சிக்கனையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா எல்லாமே சிக்கனில் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுருங்க. இப்போது ஒரு பவுலில் ஒரு முட்டை எடுத்து அதை அடித்து வச்சுக்கோங்க. 3லேருந்து 4 ரஸ்கை எடுத்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச நம்ம சிக்கன் ஆறிடுச்சு. அதை ஒரு உருண்டை சைஸ் பண்ணி வடை போல் தட்டிக்கங்க. இப்போது அது வடை போல் தட்டியாச்சு. அதை முட்டைக்குள்ளே லைட்டாக முக்கி எடுத்துக்கங்க. இப்போது இந்த ரஸ்க்கு க்ரம்ஸ் மேலே போட்டு லைட்டாக கோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது போல் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில் ஊற்றி ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு கட்லெட்டையும் அதில் போட்டுக்கோங்க. கட்லெட் எல்லாமே சேர்த்து ஒரு சைட் ப்ரௌன் ஆனதும் அதை திருப்பி விட்டுக்கோங்க. இப்போது 2 பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டான, கண்டிப்பாக ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.